பாடம் உள்ளாட்சி. இந்த பாடம் 9ஆம் வகுப்பு பொது புத்தகம். இது டிஎன்பிசி எக்ஸாமுக்காக பாலிட்டி சிலபஸில் இந்த பாடம் கவர் ஆகும். பாடத்துக்கு போல பாடத்துடைய தலைப்பு உள்ளாட்சி. இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்பு முறையை நடைமுறைப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு தான். ஊராட்சி மன்றத்தின் மூலம் நிறைவேற்றப்படும் பணிகள் தெருவிளக்குகள் அமைத்தல், ஊர் சாலைகள் அமைத்தல், கிணறு தோண்டுதல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், சிறு பாலங்கள் அமைத்தல், வீட்டு மனை பிரிவுகளுக்கு அனுமதி வழங்குதல், கிராம நூலகங்களை பராமரித்தல், தொகுப்பு வீடுகள் கட்டுதல். இதெல்லாம் அடுத்தது, ஒவ்வொரு கிராமத்திலும் ஊர்மன்ற கூட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. ஊராட்சி எல்லைக்குட்பட்ட மக்கள் அனைவரும் அதன் உறுப்பினர்கள். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைக்கப்பட்டு அமைக்கப்படுவதால் ஊராட்சி ஒன்றியம். தேர்தல் மூலம் 5000 மக்கள் தொகைக்கு ஒரு பிரதிநிதி வீதம் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இவர்கள் ஒருவர் ஊராட்சி ஒன்றிய குழு அலுவலகம் உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுகிறார். ஊர்மன்ற கூட்டங்கள் ஆண்டுக்கு 4 முறை கூடுகின்றன. அவை ஜனவரி 26 குடியரசு நாள் அன்று, மே 1 தொழிலாளர் நாள் அன்று, ஆகஸ்ட் 15 விடுதலை நாள், அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள். இங்கெல்லாம் அவ்வளோதான். அடுத்தது, ஊராட்சி ஒன்றியங்கள் செய்யும் பணிகள் பற்றி பார்க்கலாம். ஊராட்சி ஒன்றிய சாலைகளை பராமரித்தல், குடிநீர் வழங்குதல், ஊரக மருத்துவமனைகளை ஏற்படுத்துதல், தொடக்கப்பள்ளி கட்டடங்களை பழுது பார்த்தல், தாய் சேய் நல விடுதிகளை நடத்துதல், கால்நடை மருந்துகளை ஏற்படுத்துதல், வேளாண்மை கருவிகள் உரங்கள் வழங்குதல், சமூக காடுகளை வளர்த்தல், விரிவாக்குதல். மாவட்ட ஊராட்சி இதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்பட்டுள்ளது. 50,000 மக்கள் தொகைக்கு ஒருவர் என்ற அடிப்படையில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவர்களுள் ஒருவரை மாவட்ட ஊராட்சி தலைவராக உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாவட்ட ஊராட்சியுடைய கடமைகளை பற்றி பார்க்கலாம். மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்களுடைய வளர்ச்சி திட்டங்கள், மாவட்ட சாலைகளுடைய மேம்பாடு குறித்து அரசுக்கு ஆலோசனை வழங்குதல், வளர்ச்சி திட்டங்களை கண்காணித்தல் ஆகியலாம். அடுத்தது, மாவட்ட திட்டக்குழுவை பற்றி பார்க்கலாம். மாவட்ட திட்டக்குழு மாவட்ட ஊராட்சி குழு தலைவரை இதன் தலைவர். இதனுடைய உறுப்பினர்களை உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்தந்த மாவட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த குழுவில் உறுப்பினர்கள். மாவட்ட முழுமைக்கான வளர்ச்சி திட்டம் தயாரித்து மாநில திட்டக்குழுவிற்கு அனுப்பி வைப்பது மாவட்ட திட்டக்குழுடைய கடமையாகும். அடுத்தது, பேரூராட்சியை பற்றி பார்க்கலாம். பேரூராட்சி 10,000 மக்கள் தொகைக்கு மேலுள்ள ஊராட்சிகள் பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனுடைய தலைவரும் உறுப்பினர்களும் மக்களால் நேரடியாக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பேரூராட்சி நிர்வாகத்தை செயல் அலுவலர் கவனித்துக் கொள்கிறார். அடுத்த நகராட்சியை பற்றி பார்க்கலாம். முனிசிபாலிட்டி நகராட்சி 1,00,000க்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள பேரூர்கள் நகராட்சிகளாக செயல்படுகிறது. இதன் தலைவரும் உறுப்பினர்களும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அதாவது கவுன்சிலர்கள். இவர்களுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இதனுடைய நிறுவன அலுவலர் நகராட்சி ஆணையர் தான். அடுத்தது, மாநகராட்சியை பற்றி பார்க்கலாம். கார்ப்பரேஷன் பல லட்சம் மக்கள் தொகையும் பல்வேறு அலுவலகங்களும் அமைந்துள்ள பகுதிகளை மாநகராட்சி என சொல்கிறோம். மாநகராட்சியுடைய தலைவர் மேயர் தான். மாநகராட்சியுடைய நிர்வாக அலுவலர் ஆணையர். மாநகராட்சி தலைவர் உறுப்பினர் ஆகியவருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாநகராட்சி சபையில் கொண்டு வரப்படும் தீர்மானங்கள் அனைத்தும் மாநகராட்சி தலைவரால் செயல்படுத்தப்படுகின்றது. அவ்வளோதான். இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. நன்றி.